Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B.Pharm. Apply now. தினமலர் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம டெய்லி ஒரு தகவல்களில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, வாயை ரொம்ப நம்ம பெருசாக திறக்கிறோம் அப்படின்னா சில சமயங்களில் வாய் மாட்டிக்கும். அப்படி மாட்டிக்கும் போது நம்ம அந்த நேரத்தில் என்ன பண்ணணும், எதனால் வாய் மாட்டிச்சுன்னா ஏன் மூட மாட்டேங்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வாயை பெருசாக திறக்கும் போது இந்த காதுக்கு கீழே இருக்க கடவாப்பகுதிகளில் ஒரு சவுண்டு மாதிரி கேட்கும். இது எதனால் கேட்குது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வாயை பெருசாக திறந்தோம் அப்படின்னா வாய் மாட்டிக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வாய் மாட்டிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இது எதனால் மாட்டிக்குது அப்படின்னா இதை டிஎம்ஜே டிஸ்லோகேஷன் அப்படின்றது சொல்லுவாங்க. இது எதனால் வருது அப்படின்னா நம்ம வாயை ரொம்ப பெருசாக திறக்கும் போது டிஎம்ஜே இம்யூனிஸ் அப்படின்ற ஒரு மேடு ஒன்று இருக்கும். அந்த மேட்டில் இருக்கக்கூடிய அந்த ஜா என்ன ஆகும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய அந்த குழிப்பகுதியில் மாட்டிக்கும். அப்படி மாட்டிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணாலும் வாயை நம்மளால் மூடவே முடியாது. அந்த நேரத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் அந்த மாதிரி மாட்டிக்கிற பட்சத்தில் அந்த நபருக்கு அந்த கடவாப்பல்லுக்கு கீழே அவங்க 2 கைகளையும் வச்சுக்கிட்டு கீழ் நோக்கி அந்த தாடையை தள்ளி அதுக்கப்புறம் அந்த மேட்டில் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா டிஸ்லோகேஷன் ஆனது லொக்கேஷன் ஆயிரும். அப்படியும் நம்மளால் அதை பண்ண முடியல அப்படின்ற ஒரு வகையில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும். ஸோ அதே மாதிரி நம்ம வாயை திறக்கும் போது ஒரு சவுண்டு ஒன்று வரும். அந்த சவுண்டுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா டிஎம்ஜே சவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சவுண்டு எதனால் வருது அப்படின்னா அந்த டிஎம்ஜே கிளிக் சவுண்டு ஆக்சுவலாக நம்ம வாயை திறக்கும் போது அந்த டிஎம்ஜேல ஒரு டிஸ்க் மாதிரி ஒன்று இருக்கும். வாயை திறக்கும் போது அது வெளியே உள்ளே போகும். அப்படி வெளியே உள்ளே போகிற அந்த சவுண்டு தான் டிஎம்ஜே கிளிக் சவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எந்த ஒரு பெரிய பிரச்சனையுமே கிடையாது. ஆக்சுவலாக இந்த வாயை திறந்து மாட்டிக்கிச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணும் அப்படின்ற இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதுக்கப்புறம் யாராவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இமீடியட்டாக இந்த சொல்யூஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி அவங்கள சேவ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.